நம்ம ஏன் தும்புறோம்னு உங்களுக்கு தெரியுமா? நம்ம மூக்குக்குள்ளே ஏதாவது டஸ்ட்டு, ஸ்மோக்கு இல்லாட்டினா ஏதாவது ஸ்ட்ராங்கான ஸ்மெல்லு உள்ளே போனால் நம்ம பிரெயின் வந்து யாரோ உள்ளே வரான்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ப்ரெஷரை க்ரியேட் பண்ணி அதை வாய் வழியாக வெளியே அனுப்பும். இதை தான் நம்ம தும்பல் அப்படின்னு சொல்கிறோம். இந்த தும்பல் அப்படிங்கிறது ஏன் நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ரெஸ்பிரேட்டரி சிஸ்டமை பாக்டீரியா கிட்டேருந்தும் ஜெர்ம்ஸ் கிட்டேருந்தும் காப்பாற்றுறதுக்காக நடக்குது. நம்ம ஒழுங்காக தும்பலை அப்படின்னா நம்ம கண்ணில், காதில், மூக்கில் அப்புறம் தொண்டையில் இருக்க பிளட் வெசல்ஸ்லாம் வெடிக்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம காதுலேயும் நிறைய டேமேஜஸ் ஏற்படும். ஒருவேளை நம்ம வாயை மூடிட்டு தும்ப ட்ரை பண்ணோம் அப்படின்னா அந்த ஃபோர்ஸ் வந்து நம்ம மூக்கு வழியாக வெளியே வர ட்ரை பண்ணும். இதனால் நான் முன்னாடி சொன்ன மாதிரி பிளட் வெசல்ஸ் வெடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வாயை நல்லா திறந்து நல்லா தும்பணும். நீங்கள் தும்பும்போது ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லாட்டினா உங்கள் எல்போவை யூஸ் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் உங்கள் உள்ளங்கையில் தும்பிட்டீங்க அப்படின்னா உங்கள் கையை கழுவ மறந்துடாதீங்க. இதனால் மக்கள் அனைவருக்கும் சொல்ல வருவது என்னவென்றால், நன்றாக தும்புங்கள், ஆரோக்கியமாக இருங்கள். நன்றி, வணக்கம். You, mommy, God bless you.